இந்த மாதிரி ஒருத்தவங்க கொட்டாவி விடுறதை பார்த்து உங்களுக்கும் கொட்டாவி வந்துச்சுன்னா அப்போ நீங்கள் நல்ல மனசுக்காரங்கன்னு அர்த்தம். ஏதோ பள்ளி விழுறதுக்கு பலன் சொல்கிற மாதிரி சொல்கிறோம்ல, கொட்டாவி வரத்துக்கு நிறைய பேர் நிறைய காரணங்களை முன் வைப்பாங்க. இதனால தான் வருது, அதனால தான் வருது அப்படின்னு. அதில் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, கொட்டாவின்றது நம்ம உடம்புல உள்ள கெட்ட ஆவி, அதாவது கெட்ட காற்றை வெளியேற்றுறதுக்கான ஒரு நிகழ்வு தான். அதனால தான் நம்ம முன்னோர்கள் அதுக்கு கெட்ட ஆவி அப்படின்னு பேர் வச்சு காலப்போக்கில் அது மருவி கொட்டாவின்னு மாறுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம உடம்புல எப்போல்லாம் ஆக்சிஜன் அளவு கம்மியாகுதோ அப்போ அந்த ஆக்சிஜன் அதிகமாக உள்ளே எடுக்கணுன்றதுக்காக, ஆக்சிஜன் அளவை ஈடுகட்டுறதுக்காக தான் கொட்டாவி வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு காலத்தில் நம்பப்பட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போது சில ரிசர்ச் மூலமாக உண்மையாகவே நமக்கு எதனால் கொட்டாவி வருது அப்படின்றது ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. இந்த எபிசோடில் கொட்டாவி எதனால் வருது, அப்படி கொட்டாவி ஒருத்தருக்கு வந்துச்சுன்னா அது ஏன் இன்னொருத்தருக்கும் தொற்றுது, இது என்ன தொற்று வியாதியா அப்படின்றதெல்லாம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஸ்ட்ரீட் லைட்டின் உயிர்மை. கொட்டாவின்றது ஒரு இன்வால்வென்ட்ரி ஆக்ஷன், அதாவது அது நம்ம கட்டுப்பாட்டிலே இருக்காது. பொதுவாகவே நம்ம அதிகமாக டயர்டாக இருக்கும் போதோ இல்லை ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் போதோ தான் கொட்டாவி விடுவோம். இதை நம்மளே நோட் பண்ணியிருப்போம். நாம் ஒரு மனுஷன் நார்மலாக ஒரு நாளைக்கு 20 முறை கொட்டாவி விட்டுருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒவ்வொரு கொட்டாவியும் 6 செகண்ட்ஸ் வரைக்கும் நீடிக்குமா. மனிதர்கள் மட்டும் இல்லாமல் மனிதர்கள் மாதிரியே முதுகெலும்பு உள்ள எல்லா உயிரினங்களுமே கொட்டாவி விடுதான். இதில் மீன் கொட்டாவி விடுறது மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, நாம் விடுற காரணத்துக்காகவும் அதுங்க விடல, நாம் விடுற முறையிலையும் அதுங்க கொட்டாவி விடல. மீன்களும் இந்த மாதிரி வாயை திறக்கும், அது பார்க்குறதுக்கு கொட்டாவி விடுற மாதிரியே இருக்கும். ஆனால் அதுங்க எதுக்காக அப்படி வாயை திறக்குதுன்னா, அதுங்க அப்படி வாயை திறக்கிறது மூலமாக அதோட எதிரி மீன்களை இன்னொரு மீனை பயம்படுத்துறதுக்காகவும் மேட்டை அதோட எதிர் பாலினத்தை ஈர்க்கிறதுக்காகவும் தான் அப்படி வாயை திறக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது நம்ம கொட்டாவி விடுற மாதிரி கொட்டாவி விடுறது இல்லை. ஆனால் மற்ற முதுகெலும்பு உள்ள உயிரினங்கள், பாலூட்டிகள், நம்மள மாதிரியான பாலூட்டிகள், பறவைகள், இருநில வாழ்விகள், ஊர்வன, இது எல்லாமே நம்மள மாதிரியே நாம் எதனால் விடுறோமோ அதே காரணத்துக்காகவே கொட்டாவி விடுது அப்படின்றது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுலேயும் மனிதர்களுக்கு எப்படி தொத்துது அதே மாதிரி நிறைய உயிரினங்கள்லையுமே ஒரு விலங்கு கொட்டாவி விட்டுச்சுன்னா இன்னொரு விலங்கும் கொட்டாவி விடுது அப்படின்றதுமே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதில் விலங்குகள் மட்டும் இல்லை, கருவில் இருக்கிற குழந்தை, மனித குழந்தை கருவில் இருக்கும் போதே கூட கொட்டாய் விடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த எபிசோடில் நாம் எதுக்காக கொட்டாய் விடுறோம் அப்படின்ற அந்த காரணத்தை நான் சொல்லி முடிக்கும் போது உங்களுக்கு மீன்கள் ஏன் கொட்டாய் விடுறது நமக்கு ஈக்குவல் இல்லை, நம்மள மாதிரி இல்லை அப்படின்ற புரிதலும் ஏற்படும். அதே நேரத்தில் ஒரு கேள்வியும் வரும், கருவில் இருக்க குழந்தை எதுக்காக கொட்டாய் விடணும் அப்படின்ற கேள்வி வரும். அதுக்கான பதிலை நான் அப்போ சொல்கிறேன். ஏன்னா அதுக்கு பின்னால் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ முதல்ல ஆக்சிஜன் லெவல் நம்ம உடம்புல குறையிறதுக்கும் கொட்டாய் விடுறதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்றத பார்த்துருவோம். நம்ம எப்படி கொட்டாய் விடுவோம்னா, நம்மளோட வாயோட இந்த கீழ் தாடை பகுதியை நல்லா அகலமாக திறப்போம். அப்படி திறந்ததுக்கப்புறமா வெளிக்காற்றை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து, அதிகமாக உள்ளே இழுத்து திரும்ப வெளியில் விடுவோம். வெளியில் விட்டதுக்கப்புறம் வாய் மூடிக்கும். இப்படி தான் நம்ம கொட்டாய் விடுற அந்த ப்ராசஸ் நடக்குன்றதுனால அந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் டயர்டாகவும் இருக்கிறத அவங்க கவனித்ததுனால அப்போல்லாம் என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா, உடம்புல ரொம்ப ஆக்சிஜன் அளவு கம்மியாகும் போது தான் நம்ம டயர்டாகிறோம். அப்படி கம்மியாகிறதுனால தான் நம்ம அதிகமான காற்றை உள்ளே இழுக்கணுன்றதுக்காக நார்மலாக நம்ம மூச்சு விடும்போது மூக்கு வழியாக கொஞ்சம் இழுப்போம், வாயால் மூச்சு விட்டாலும் கொஞ்சம் காற்று தான் உள்ளே இழுப்போம். ஆனால் வாயை இப்போ அகலமாக திறந்து நிறைய காற்றை உள்ளே இழுக்கணுன்றதுனால அதிகமான ஆக்சிஜன் உடம்புக்கு கிடைக்குது. அப்போ அந்த டயர்டாக இருக்கிறது கொஞ்சம் சரி பண்ணப்படுது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அது உண்மை இல்லை அப்படின்றது இப்போ ப்ரூவ் பண்ணப்பட்டுருச்சு. உண்மையாகவே அப்படி ஆக்சிஜனுக்காக தான் நம்ம கொட்டாய் விடுறோம் அப்படின்னா, நமக்கு எப்பப்பெல்லாம் ஆக்சிஜன் தேவைப்படும், நம்ம ரொம்ப அதிகமாக வேலை செய்யும் போது, உடம்பு உறுப்புகள்லாம் ரொம்ப அதிகமாக ஏதாவது ஒரு மூமெண்ட்டில் இருக்கும்போது, ரன்னிங் போகும்போது, இந்த மாதிரி நேரத்தில் நமக்கு உடம்புல ஆக்சிஜன் அதிகமாக தேவைப்படும். அந்த மாதிரி நேரத்தில் அப்போ நம்ம கொட்டாய் விடுறோமான்னு யோசிச்சு பார்த்தா இல்லை. யாராவது ரன்னிங்கில் வேகமாக ஓடிட்டு இருக்கவங்க கொட்டாய் விட்டுக்கிட்டே ஓடுறது நம்ம யாராவது பார்த்துருப்போமா? வாய்ப்பே இல்லை. ரன்னிங் போகும்போது நமக்கு ஆக்சிஜன் தேவைப்படும். அதை எப்படி எடுத்துப்போனால் மூச்சை இன்னும் வேகமாக விடுறது மூலமாக நமக்கு அது இயல்பாகவே கிடச்சிரும். ஆனால் அந்த நேரத்தில் நம்ம கொட்டாய் விடுறதில்லை. அதே மாதிரி கொட்டாய் விட்டதுக்கு அப்புறம், கொட்டாய் விடுறதுக்கு முன்னாடி இருந்த ஆக்சிஜன் அளவை விட கொட்டாய் விட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் ஆக்சிஜன் அளவு கூடுதா அப்படின்றத டெஸ்ட் பண்ணி பார்த்தப்பையும் அப்படி எதுவுமே நடக்கலை. நார்மலாக நம்ம உடம்புல எவ்வளோ ஆக்சிஜன் இருந்துச்சோ அதுதான் கொட்டாய் விட்டதுக்கு அப்புறம் கூட இருந்துச்சு அப்படின்றது ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. அப்படின்னா ஆக்சிஜன் அளவு கம்மியாகிறதுனால தான் கொட்டாய் விடுறோம், கொட்டாய் விட்டு அதை ஈடுகட்டுறோம் அப்படின்றது பொய் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டுருச்சு. பொதுவாக நம்மளோட உடம்பு 32 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையிலிருந்து 40 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்குள்ள சீராக இயங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சரியாக சொல்லணும்னா 37 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைன்றது நம்ம உடம்போட சராசரி வெப்பநிலையாக இருக்குது. அதில் நம்ம உடம்பு சரியாக இயங்கும். சில நேரத்தில் என்ன நடக்கும்னா, நம்ம உடம்போட வெப்பநிலையை விட நம்மளோட மூளையோட வெப்பநிலை கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக சூடாகிடும். அப்படி மூளை அளவுக்கு அதிகமாக சூடாகிடுச்சுன்னா அதால் இயல்பாக சராசரியாக எப்படி இயங்குமோ அந்த மாதிரி இயங்க முடியாது. அப்படி இயங்க முடியாத சூழலில் அதோட வெப்பநிலையை குறைச்சாகணும். அப்படி குறைக்கணுன்றதுக்காக தான் கொட்டாவி அப்படின்ற ஒரு ப்ராசஸே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது மூளை எப்பப்பெல்லாம் அப்படி அளவுக்கு அதிகமாக சூடாகும்னு யோசிச்சு பார்த்தோம்னா, நம்ம ஓவராக ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது, மூளைக்கு அதிகமாக வேலை கொடுக்கும்போது, இந்த மாதிரியான நேரத்தில் நம்ம நார்மலாகவே டயர்ட் ஆகுவோம். இந்த மாதிரியான நேரத்தில் தான் மூளையுமே அதிகமாக சூடாகுது. அப்போது மூளை எப்பப்பெல்லாம் இந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது, டயர்ட் ஆகும்போது, அதிகமாக மூளைக்கு வேலை கொடுக்கும் போதெல்லாம் சூடாகுதோ அப்போ அந்த மூளையோட வெப்பநிலையை குறைச்சி நார்மல் லெவலுக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் கொட்டாவியே வருது. இப்போ இந்த பிரெயின் கூலிங் சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுதுன்றது தெரிஞ்சுப்போம்.
நாம் கொட்டாய் விடும்போது முதல்ல என்ன பண்ணுறோம், வாயை நல்லா அகலமாக திறக்கிறோம் இல்லையா? இப்படி வாயை அகலமாக திறக்கும் போது நம்மளோட அந்த கீழ்த்தாடை தான் நல்லா ஸ்ட்ரெச் ஆகுது. அது அப்படி ஸ்ட்ரெச் ஆகும்போது அதோட உள் பக்கத்தில் நிறைய பிளட் வெசல்ஸ், சின்ன சின்ன டைனியான பிளட் வெசல்ஸ் நிறையா இருக்கும். இந்த பிளட் வெசல்ஸ்லாம் இழுக்கப்படுது, ஸ்ட்ரெச் பண்ணப்படுது. அப்படி ஆகும்போது அந்த இடத்துல ஏற்படுற அந்த அந்த இழுவைத்தன்மை நம்மளோட தலைக்கு மேலே உள்ள பிளட் வெசல்ஸில் உள்ள ரத்தத்தை எல்லாத்தையும் வேகமாக கீழே கொண்டு வந்துடுது. நம்ம தாடை பகுதிக்கும் கீழ்ப்பகுதிக்கும், கழுத்துக்கு கீழ்ப்பகுதிக்கும் கொண்டு வந்துடுது. இதனால் நம்மளோட பிளட் தான் முக்கியமாகவே நம்ம உடம்போட வெப்பநிலைக்கு ஒரு காரணமாக இருக்குது. மேலே மூளையில் உள்ள அந்த மூளையை சுற்றி உள்ள ரத்தம் எல்லாம் கீழே நோக்கி இறங்கி வந்துடுறதுனால, மொத்தமாக இறங்கி வந்துடுறதில்ல, ஓரளவுக்கு கம்மியாக இறங்கி வந்துடும். இப்படி வந்துடுறதுனால மூளை ஓரளவுக்கு குளிர்விக்கப்படுது. அடுத்த செயல்முறையாக அதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, காற்றை நல்லா வேகமாக உள்ளே இழுக்கிறோம், நிறைய காற்றை உள்ளே இழுக்கிறோம். இப்படி சுற்றுப்புறத்தில் உள்ள நம்ம உடம்புல உள்ள காற்று கொஞ்சம் ஹீட்டாக தான் இருக்கும், உடம்போட செல்சியஸ் காரணமாக, வெப்பநிலை காரணமாக. ஆனால் வெளியில் உள்ள காற்று கொஞ்சம் கூலாக இருக்கும். அந்த காற்றை அதிகமாக உள்ளே இழுக்கும் போது அப்படி உள்ளே போகிற காற்று நம்ம நுரையீரல் ஃபுல்லாக போயிட்டு நிரம்பும். நுரையீரல் முழுக்க இப்போ குளிரான காற்றால் நிரம்பி இருக்கிறதால நுரையீரலோட சுவர் பகுதியில் உள்ள அந்த செல்கள், அங்கே உள்ள பிளட் வெசல்ஸில் உள்ள ரத்தம்லாம் குளிர்விக்கப்படும். அந்த ரத்தம் மறுபடியும் நம்ம இதயத்துக்கு போய் இதயத்து மூலமாக மறுபடியும் உடம்புல ப்ரெஷ் பண்ணப்படும் போது அப்போது அது தலைக்கும் போய் மூளையை அந்த குளிர்ச்சியான ரத்தம் இன்னும் அதிகமாக குளிர்விக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம வாயை அப்படி அகலமாக ஸ்ட்ரெச் பண்ணுறோம்ல, திறக்கிறோம்ல, அந்த நேரத்தில் நம்ம மூக்கோட இந்த 2 பக்கத்துலையும் சைனஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேப் இருக்கும். அங்கே ஏர் ஃபில்லிங், அதாவது ஒரு காற்றால் அது ஃபில் பண்ணப்பட்டிருக்கும். அந்த பகுதி ஓப்பன் ஆக்கி அந்த இடத்துலையும் இந்த குளிரான காற்று போயிட்டு ஸ்டோர் ஆகுது. அப்போது அதை சுற்றி உள்ள பிளட் வெசல்ஸையுமே கூல் பண்ணுது. அந்த ரத்தம் மறுபடியும் மூளைக்கு போகும்போது அதுவும் மூளையை கூல் பண்ணுது. இப்படி கொட்டாய் விடும்போது நமக்கு உடம்புக்குள்ள நடக்கிற சில ப்ராசஸால் காற்றை நம்ம வெளிக்காற்றை உள்ளே இழுக்கிறதாலையும் மூளையோட சூடு குறைக்கப்படுது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, வெயில் காலத்தில் உங்களுக்கு கொட்டாவி ரொம்ப கம்மியான அளவு தான் வரும், சில நேரத்தில் வராமல் கொண்டு போகலாம். எப்போ நீங்கள் ஒரு வெயில் காலத்தில் வெயிலில் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது அப்பயுமே உங்கள் மூளை சூடாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை குளிர்விக்கிறதுக்காக கொட்டாய் வருமா அப்படின்னு கேட்டால் அது ரொம்ப கம்மியான அளவு தான் நடக்குது. அதனால தான் வெயிலெல்லாம் சுற்றும் போது தலையெல்லாம் மறைச்சிக்கிட்டு போங்க அந்த மாதிரிலாம் சொல்கிறது. வெயிலில் நீங்கள் சுற்றும் போது கொட்டாய் வரது ஏன் கம்மியாகுது அப்படின்னா, நான் ஏற்கனவே என்ன சொன்னேன், கொட்டாய் வரத்துக்கான காரணம் நம்மளோட மூளையை குளிர்விக்கணுன்றது தான். மூளையை குளிர்விக்கிறதுக்கு என்ன ப்ராசஸ் நடக்குது, வெளியிலேருந்து கூலிங்கான காற்றை உள்ளே எடுக்கணும். வெயில் காலத்தில் நம்மளை சுற்றி உள்ள காற்றே சூடாக இருக்குங்கும் போது அப்போ வெயிலேருந்து அந்த காற்றை, வெளியில் உள்ள அந்த காற்றை நம்ம உள்ளே இழுத்தோம்னா அது போயிட்டு நம்ம நுரையீரலை கூல் பண்ண போகிறதுல இன்னும் சூடாக தான் இருக்கும். அதனால் மூளை குளிர்விக்கப்படுமான்னு கேட்டால் இன்னும் சூடாக தான் ஆகும். அதனால் வெயில் காலத்தில் கொட்டாய் வரதோட அளவு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே வெயில் காலத்தில் நீங்கள் ஒரு ஏசி ரூமில் போய் உட்காந்துருந்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு கொட்டாய் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குளிர்காலத்தில் கொட்டாய் வரதோட அளவு எப்போதும் போல், அதாவது நார்மலாக இருக்கிற வெப்பநிலையில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கலாம், சில நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக கூட இருக்கலாம். ஏன்னா நம்மளோட மூளையோட வெப்பநிலைன்றது சுற்றுப்புறத்தோட வெப்பநிலையை பொறுத்து மட்டும் மாறுறதில்ல, நம்ம உடம்புக்குன்னே ஒரு வெப்பநிலை இருக்குது. அதனால தான் நம்மளை வார்ம் பிளட்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளோட ரத்தமே வெப்ப ரத்த ஜீவிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால நம்ம உடம்புக்குன்னே ஒரு தனி வெப்பநிலை இருக்குது. அதை பெரும்பாலும் வெளியில் உள்ள வெப்பநிலை ரொம்ப அதிகமாக பாதிக்காது. இதுக்கான வெப்பநிலையை எப்போதுமே மெயின்டைன் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணும். நீங்கள் குளிர்காலத்தில் இருக்கும்போதோ இல்லை ஏசி அறையில் இருக்கும்போதோ உங்கள் உடம்புக்கான வெப்பநிலையை தக்க வைக்க தொடர்ச்சியாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். அது மூலமாக அந்த நேரத்தில் நீங்கள் அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகிறீங்கனாலோ, மூளைக்கு ரொம்ப வேலை கொடுக்குறீங்கனாலோ, இல்லை ரொம்ப நேரம் தூங்காமல் இருக்கீங்கனாலோ மூளை சூடாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் வெளியில் இருக்கிற காற்று குளிர்காலத்திலையோ இல்லை ஏசி அறையில் நீங்கள் இருக்கும்போதோ வெளியே இருக்கிற காற்று கூலிங்காக தான் இருக்கும். அப்போ அந்த கூலான காற்றை உள்ளே இருக்கிறது மூலமாக மூளையை குளிர்விக்க முடியும். அதனால் குளிர்காலத்திலையோ இல்லை ஏசி அறையில் நீங்கள் இருக்கும்போதோ உங்களுக்கு கொட்டாய் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெயில் காலத்தோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு மாத்திரையை எடுத்துக்கிட்டே இருக்கீங்கும் போது அந்த மாத்திரையும் கூட உங்கள் மூளையை அதிகமாக சூடாக்கி அதனால் உங்களுக்கு அடிக்கடி கொட்டாய் வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் அடிக்கடி உங்களுக்கு கொட்டாய் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் ஏதாவது மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்றத கொஞ்சம் கவனிங்க. அந்த மாத்திரை கூட அதிகமாக கொட்டாவியை உங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போது ஒருத்தவங்க உங்கள் கண்ணு மூடி கொட்டாய் விட்டாங்கன்னா நமக்கும் அந்த கொட்டாய் வருது இல்லையா, கொட்டாவி தொத்துது இல்லையா, இது ஏன் அப்படின்றத தெரிஞ்சுப்போம். கொட்டாவி இப்படி தொத்துறதுக்கு முக்கியமான காரணமே பச்சாதாப உணர்வு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை இங்கிலீஷில் எம்பத்தின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா, உங்கள் கண்ணு முன்னால் ஒருத்தவங்க ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்படுறாங்கன்னு போது அந்த பாதிப்பை நீங்கள் உங்களுக்கு நடந்த ஒரு பாதிப்பாக பொருத்தி பார்த்து நீங்களும் அதுக்காக வருத்தப்படுவீங்க அப்படின்றதான் அந்த பச்சாதாப உணர்வு. இதை எப்படி புரிகிற மாதிரி சொல்லலாம்னா, உங்கள் கண்ணு முன்னால் யாராவது ஒருத்தவங்க அழுகிறாங்க, அவங்க அழும்போது உங்களுக்கும் உடனே அழுக வந்துடும் அப்படின்றதான் பச்சாதாப உணர்வு. இப்படி இன்னொருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னும் போது அவங்களோட கஷ்டத்தை உங்கள் கஷ்டமாக நீங்கள் பார்த்து உங்களுக்கு அது நடந்ததாக நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கல்ல, இது நடந்துச்சுன்னா, இந்த மனநிலை உங்களுக்கு இருந்துச்சுன்னா அப்போ கொட்டாவியுமே ஒருத்தவங்களுக்கு உங்கள் கண்ணு மூடி ஒருத்தவங்க கொட்டாவி விட்டாங்கன்னா உங்களுக்கும் அது ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முறை சமுதாயமாக வாழக்கூடிய மக்களுக்கு கண்டிப்பாக தேவைப்பட்டிருக்கு. அதனால் நம்ம முன்னோர்களுக்கு அது இருந்திருக்கு. ஒருத்தவங்களை பார்த்து நானும் பரிதாபப்படுறேன் அப்படின்ற அந்த முறை சமுதாயத்துக்கு ரொம்ப முக்கியமானதாக இருந்திருக்கு. அப்போ தான் ஒரு மனுஷன் கூட்டமாக சேர்ந்து ஒன்றா வாழவே முடியும். இப்படி
இப்படி இருந்தனால அது வழி வழியாக தொடர்ந்து வந்து இப்போ நமக்கும் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு இன்னும் ஒரு சில ப்ரூஃப் என்னென்னா, குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தொற்றுற கொட்டாவி, அதாவது ஒருத்தவங்கள்ட்ட இன்னொருத்தவங்க தொற்றுற கொட்டாவி வரதே இல்லையா. குழந்தைங்க இருக்கும்போது அந்த குழந்தை கண்ணு முன்னாடி இன்னொருத்தவங்க கொட்டாவி விட்டாங்கன்னா அந்த குழந்தைக்கு அது வரது இல்லையா. ஏன்னா குழந்தைக்கு இன்னொருத்தவங்களோட ஃபீலிங்கை புரிஞ்சுக்கிட்டு, அவங்க படுற கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அதை நம்மளோட பொருத்தி பார்த்து ஃபீல் பண்ணுற மாதிரியான திறமை அப்போதைக்கு இருக்க போகிறதில்ல. அதனால குழந்தைங்களுக்கு அது இருக்கிறதில்ல. குழந்தை அப்படி ஃபீல் பண்ணலைனாலுமே நம்ம அதை பற்றி வருத்தப்பட மாட்டோம். இப்போ என் கண் முன்னாடி ஒருத்தவங்க அழுகுறாங்க, அதை பார்த்து நான் சிரிச்சிட்டு இருக்கேன், இல்லை அதை கண்டுக்காமல் இருக்கானா எதிரில் உள்ளவங்க வருத்தப்படுவாங்க, என்ன நம்ம அழுகுறோம் அப்படி கண்டுக்காமல் இருக்காங்க. ஆனால் ஒரு குழந்தை அப்படி பண்ணாமல் இருந்துச்சுன்னா நம்ம வருத்தப்பட போகிறதில்ல. ஸோ ஒரு குழந்தைக்கு அது வரது இல்லையா. அதே மாதிரி வயசான ஓல்டேஜ் பீப்புளுக்குமே அந்த மாதிரி தொத்துற கொட்டாவி வரது இல்லையா. இன்னொருத்தவங்களோட ஃபீலிங்ஸை அவங்க பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா அந்த டயத்தில் அவங்களுக்கான புலன் உணர்வுகளும் சரி, அவங்களோட வாழ்க்கையுமே ரொம்ப கஷ்டமாக போராட்டத்தில் போயிட்டு இருக்கும். அதனால் அவங்க இன்னொருத்தவங்களோட கஷ்டத்தெல்லாம் அவங்களோட கஷ்டமாக எடுத்து பார்க்கறதுலன்றதுனால குழந்தைங்களுக்கும் வயசானவங்களுக்கும் இப்படி தொற்ற கொட்டாவி வரதில்லை அப்படின்றது நிரூபிக்கப்பட்டிருக்கு. இப்போது இப்படி கொட்டாவி தொத்துதில்லை, இதுக்கு முக்கியமான நியூரான் எதுன்னு பார்த்தா நம்ம மூளையில் இருக்கக்கூடிய மிரர் நியூரான் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது கண்ணாடி நியூரான்னு சொல்கிறாங்க. இதுதான் இன்னொருத்தவங்க செய்யறதை பார்த்து அப்படியே செய்து போல செய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தவங்க செய்யறதை பார்த்து அப்படியே நம்ம செய்யணும் அப்படின்றத இதுக்கு காப்பீட் நியூரான் அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குது. இந்த நியூரான் தான் இப்படி செய்ய வைக்குதுன்றாங்க. நான் ஆரம்பத்தில் ஒன்று சொன்னேன்ல, ஒருத்தவங்க கொட்டாய் வரதை பார்த்து உங்களுக்கும் கொட்டாய் வந்துச்சுன்னா நீங்கள் ரொம்ப நல்ல மனசுக்காரங்க அப்படின்னு. இன்னொருத்தவங்களோட வழியை உங்களோட வழியாக உணர்றீங்க அப்படின்னா அப்போ நல்ல மனசுக்காரங்க தானே அர்த்தம். ஆனால் அதனால் இன்னொருத்தவங்க கொட்டாய் விடும்போது உங்களுக்கு கொட்டாவியே வரலன்றதுக்காக நீங்கள் நல்ல மனசுக்காரங்களே இல்லை அப்படின்னு அர்த்தம் இல்லை. பெரும்பாலான மனிதர்களுக்கு அப்படி கொட்டாவி தொத்த தான் செய்து, ஒரு சிலருக்கு தொத்தாமலும் இருக்கலாம். இந்த பதிலாம் மட்டும் நான் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு புரிதலும் ஒரு கேள்வியும் வரும் அப்படின்னு ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன். அந்த புரிதல் என்னென்னா, மீன் கொட்டாவி விடுறதில்லை, அதாவது நம்மளை மாதிரி மீன் கொட்டாவி விடுறதில்லை, சும்மா வாயை திறந்தா மூடுதுன்னு நான் சொன்னல. அதுக்கு என்ன காரணம்னா, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம மூளையை நம்ம சூடாயிடுச்சு அப்படிங்கும்போது அதை குளிர்விக்கிறதுக்காக கொட்டாவி விடுறோம். கொட்டாவி விடும்போது என்ன பண்ணுறோம், வெளியிலேருந்து காற்றை வேகமாக உள்ளே இழுக்கிறோம். ஆனால் மீன்கள் வாழ்றதே தண்ணியில் அதுங்க அப்படி குளிர்விக்கணுன்ற அவசியமும் இல்லை, மூளையை குளிர்விக்கணுன்ற அவசியமும் இல்லை. தண்ணி அதுக்காக உள்ளே இழுத்து நம்ம தான் நுரையீரல்லாம் வச்சுருக்கோம். மீன்கள் சுவாசிக்கிற விதமே மொத்தமாக வேறு. செவில்களில் அது எப்பயுமே தண்ணியை உள்ளே இழுத்து வெளியிட்டுக்கிட்டு இப்படி தான் சுவாசிக்கிட்டு இருக்குது. ஸோ அதுங்க அங்கே கொட்டாவி விடணும் அப்படின்ற அவசியமே இல்லை. இது ஒரு புரிதல். அடுத்தது ஒரு கேள்வி வரும்னு சொன்னல, அது என்னென்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், வயிற்றில் இருக்கிற குழந்தை கூட அந்த கருவில் கூட அதுங்க கொட்டாவி விடுது அப்படின்னு சொல்லியிருப்பேன். இப்போது அந்த குழந்தையுமே ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிட் அப்படின்ற ஒரு திரவத்தை சுற்றி தான் அந்த திரவம் இருக்கும். அந்த திரவத்துக்குள்ளே தான் குழந்தையே இருக்கும். அப்போது அது ஏன் கொட்டாவி விடணும்? அதோட மூளை எப்படி சூடாக போகுது, அது ஏன் கொட்டாவி விடணும்? ஏன்னா அதோட பாடியோட அந்த தெர்மோரெகுலேஷன் இது எல்லாத்தையுமே அவங்க அம்மாவோட ரத்தமே பார்த்துக்கும், அம்மாவோட உடலே பார்த்துக்க போகுது. ஸோ குழந்தை ஏன் கொட்டாவி விடணும் அப்படின்னா, இதுக்கான பதில் தான் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். என்னன்னு பார்த்தோம்னா, குழந்தை கருக்குள்ளே இருக்கும் போதே நிறைய விஷயங்களை கற்றுக்குது. எப்படி ஒரு குழந்தை பிறந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் அது ஒரு 4 வயசு 5 வயசுக்கு அப்புறமா செய்ய வேண்டிய வேலைகள்லாம் அந்த 4-5 வயசுக்குள்ளேயே ட்ரைனிங்காக எடுத்துக்குது இல்லையா. அதே மாதிரி குழந்தை பிறந்தோனையே சில வேலைகளை செய்ய வேண்டியது இருக்கும். பால் குடிக்கிறது, சுவாசிக்கிறது, கண்ணை அசைச்சு பார்க்குறது, இந்த மாதிரியான வேலைகளை அது பிறந்த உடனே செய்ய வேண்டியது இருக்கும். இந்த வேலைகளுக்கான ட்ரைனிங்காக அது கருப்பைக்குள்ளே இருக்கும் போதே அந்த ட்ரைனிங் எடுத்துக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே குழந்தை கருக்குள்ளே இருக்கும்போது கண்ணெல்லாம் உருவானோடனே கண் மூடி தான் இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த கருவிழி, வெண்விழி இதெல்லாம் மொத்தமாக அப்படி அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். அது அங்கே பார்க்க போகிறதே இல்லை எதையும். அப்புறம் ஏன் அதுக்கு கண் அசையணும்? ஏன்னா அது வெளியில் வந்தோடனே இது பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ அதோட கண் மூமெண்ட்டில் இருக்கணும். திடீர்னு வெளில வந்தோடனே கண்ணை அசைக்க முடியாது, அது வரைக்கும் இருக்கியும் வச்சிருக்க முடியாது. அதனால அதுக்கான ட்ரைனிங்காக உள்ளுக்குள்ளேயே அதை பண்ணுது. அதே மாதிரி சுவாசிக்கிறதுக்கான ட்ரைனிங் கூட குழந்தை உள்ளுக்குள்ளேயே செஞ்சு பார்த்துக்கும். உள்ளே காற்றை இழுத்துறாது, ஆனால் வாயை திறந்து அதெல்லாம் பண்ணும். அந்த நேரத்தில் தான் சில நேரத்தில் ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிடையே விழுங்கிறதெல்லாம் கூட நடக்குது. அதே மாதிரி தான் இந்த கொட்டாவி விடுறதும். வெளியில் வந்ததுக்கப்புறம் மூளை சூடாக வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த சூட்டை தணிச்சிக்கணும் அப்படின்னா உள்ளுக்குள்ளேயே கொட்டாவி விட்டு பழகிக்கிட்டால் தான் வெளியில் வந்து விட முடியும் அப்படின்னு ஒன்று. இவ்வளோ ஏன் குழந்தைங்கலாம் பிறந்து கொஞ்சம் வருஷம் வரைக்கும் விரலை சூப்பிக்கிட்டே இருப்பாங்க, கட்டை விரலையோ இல்லை ஏதோ ஒரு விரலை வாயில் வச்சு சூப்பிக்கிட்டே இருப்பாங்களே, இதை கூட குழந்தைங்க கருவிலேயே செய்கிறாங்களாம். ஏன்னா குழந்தை பிறந்து வெளில வந்ததுக்கப்புறம் பால் குடிக்கணும். பால் குடிக்கிறதுக்கு அந்த நிப்பிள்ஸில் வாயை வச்சு எப்படி சப்பி எடுக்கணும் அப்படின்ற ட்ரைனிங்கை தான் உள்ளுக்குள்ளே விரலை வச்சே பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கொட்டாவியை பற்றி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிய வந்திருக்குன்றதை நான் நம்புகிறேன். சரி, இப்போது உங்களுக்கு எப்போதும் போல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு 20 தடவை இல்லை அதை விட கொஞ்சம் அதிகமாகவோ கொஞ்சம் கம்மியாகவோ கொட்டாவி வருது அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் உங்களோட டே டு டே ஆக்டிவிட்டிங்கே பாதிக்கிற அளவுக்கு தொடர்ச்சியாக கொட்டாவி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு உடல் சார்ந்த வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையாக கூட இருக்கலாம். உடனே போயிட்டு டாக்டரை பார்த்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிடுங்க. 1888 15 வயசான ஒரு பொண்ணுக்கு அவங்களோட பல்லை பிடுங்கி அந்த சர்ஜரி பண்ணி முடிச்சதுக்கப்புறமா தொடர்ச்சியாக கொட்டாய் வந்துக்கிட்டே இருந்துச்சான். எத்தனை நாளைக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட 5 வாரத்துக்கு தொடர்ச்சியாக அவங்க கொட்டாய் விட்டுக்கிட்டே இருந்தாங்க
அப்படின்றத அவங்கள பரிசோதித்த டாக்டர் லீ அப்படின்றவர் ரிப்போர்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் சில மருந்துகள்லாம் கொடுத்து தான் அந்த கொட்டாவியை தடுத்துருக்காங்க, வராமல் நிறுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி உடம்பு சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு பிரச்சனையால் கூட கண்டினியூஸாக நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுற அளவுக்கு கொட்டாவி வந்துக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு மூளை சூடாகிறது தான் காரணமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, வேறு ஏதாவது காரணமாக இருக்கலாம். ஸோ உடனே போய் டாக்டரை பார்த்துருக்கேன். இதே மாதிரி நமக்கு உயூலான்னு சொல்லப்படுற உள்நாக்கு ஏன் இருக்குது, அது இல்லைன்னா நம்ம உயிருக்கே சில நேரத்தில் ஆபத்தாக போய் முடியும். அது எப்படி? உள்நாக்கு இல்லாதவங்களால சில பேரால் அவங்களோட சொந்த தாய்மொழியை கூட பேச முடியாமல் போயிடும். இது ஏன் அப்படின்றலாம் பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு உயிர்மை சொல்ல பேசியிருக்கோம். அந்த வீடியோ இந்த கார்டில் இருக்குது, கிளிக் பண்ணி பார்த்துருங்க. அடுத்த வாரம் புதன்கிழமை 6:30 மணிக்கு இன்னொரு உயிர்மை சொல்ல சந்திப்போம். அது வரைக்கும் ஸ்ட்ரீட் லைட் சேனலோட இணைஞ்சிருங்க.